ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். வெல்கம் டு ஆர்பிக் இஸ் அ ஃபேமிலி. ஸோ வந்துட்டு இப்போ நம்ம சின்னதாக ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, வீட்டில் மீதமான இட்லி கொஞ்சமாக இருந்துச்சு. சரி, ஓகே, அதை நம்ம ஒரு ஸ்நாக்காக கன்வெர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் மீதமான இட்லி எடுத்து வச்சுட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அந்த டிசைனில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறமா மிக்சிங்காக கொஞ்சமாக ஒரு பவுலில் கடலை மாவு சேர்த்துக்கிட்டேன். ஸோ அதோட மஞ்சள் பொடி, மிளகாத்தூள், உப்பு 3 வந்துட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் உங்களோட டேஸ்டிங்க்கு ஏற்ற மாதிரி தனியாத்தூள், கரம் மசாலா எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஈவன் மட்டன் மசாலா சேர்த்தா கூட உங்களுக்கு நல்ல ஒரு மீன் ஃப்ரைக்குள்ள ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி மசாலா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இட்லியை ஒவ்வொரு பீசஸாக எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. முக்கியமாக கவனிக்க வேண்டியது, எண்ணெயில் பொரிக்கும் போது தீ ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் இருந்துச்சு அப்படின்னா வெளியில் சீக்கிரமாக கருகுன மாதிரி ஆகிடும். பட் உள்ளே அந்த மசாலா கடலை மாவோட டேஸ்ட் அப்படியே இருக்கும். ஸோ அதனால் லோ ஃப்ளேமில் அப்படியே மெயின்டைன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு கொஞ்சமாக 1 2 3 போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நான் ஒரு 4 பீசஸாக போட்டு எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, லைக் பண்ணலாம், ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறமா வீடியோ மெயின்டைன் பண்ணுங்கள். ஸோ இப்போ தான் நம்ம ஸ்டார்டிங் லெவல் வீடியோஸ் அப்படிங்கிறனால எல்லா வீடியோவுமே ஸ்டார்டிங் லெவலில் தான் இருக்கும். உங்களுக்கு எது அதிகமாக ரெஸ்பான்ஸ் கொடுக்கணுங்களோ அது உங்களுக்கு அப்படியே மெயின்டைன் ஆகிடும். ஸோ இப்போ நான் கட் பண்ணி பிச்சு காட்டுறேன் பாருங்கள். ஸோ அந்த இட்லி உள்ளே நல்லாவே ஸ்பாஸியாக ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. வெளியில் ரொம்ப நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துருக்கோம், கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. பட் இதில் என்ன ஒரு சின்ன ட்ராபேக் அப்படின்னா, இது எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக குடிச்சிக்கும். ஸோ ஆயில் ரொம்ப விரும்பாதவங்க அப்படின்னா நீங்கள் எண்ணெயில் பொரிச்சு எடுக்க வேண்டாம். ஜஸ்ட் நம்ம தோசைக்கல்லில் எண்ணெய் தடவிட்டு அது மேலே போட்டு சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. பட் என்ன அப்படின்னா, இதில் நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட் இருக்காது. ஏன் அப்படின்னா அந்த கடலை மாவோட டேஸ்ட் நம்ம அந்த அளவுக்கு உள்ளே இறங்கியிருக்காது. ஸோ சாப்பிடும்போது அந்த கடலை மாவோட டேஸ்ட் எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சிச்சு. ஸோ எனக்கு இந்த டேஸ்ட் அந்தளவுக்கு பிடிக்கல. பட் ஃபஸ்ட் டைப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருந்துச்சு. ஸோ நான் அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணியே என்னோடய மீதி பீசஸ் எல்லாமே நான் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். எங்கள் வீட்லேயுமே அதான் பிடிச்சிருந்துச்சு. ஸோ நாங்கள் அதையும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் என்னென்ன ரெசிபீஸ் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.